ஹே ஹலோ எவ்ரிவன், வணக்கம். இன்றைக்கி என்னோடய வீடியோவில் கெஸ்ட்டுக்கான குக்கிங் vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெசிபீஸ் எல்லாமே மேக்ஸிமம் நான் 1 ஹவரில் முடிச்சிட்டேன். ஸோ ரொம்ப ட்ராமாஸ் எதுவுமே இல்லாமல் வீட்டில் இருக்கிற திங்ஸை வச்சுட்டு என்ன ரெசிபி பண்ணுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம தந்தூரி சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நான் ஆஃப்டர்நூனே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். மேரினேஷன் எல்லாமே பண்ணிவிட்டேன். அதுக்கு தயிர், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, ரெட் சில்லி பவுடர் அண்ட் டர்மரிக் பவுடர், கொஞ்சமாக பெப்பர் அண்ட் கஸ்தூரி மேத்தி, அதுக்கப்புறம் ரெடிமேட் தந்தூரி மசாலா அண்ட் சால்ட், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ 2 to 3 hours நல்லா அது சோக் ஆகட்டும். நீங்கள் இதே இன்க்ரீடியன்ஸை வச்சு நீங்கள் பன்னீர்லேயும் ட்ரை பண்ணலாம். ஸோ என்னோடய கெஸ்ட் ரெசிபியை நான் ஒரு 2-3 டேஸாக பிளான் பண்ணல. எனக்கு முதல் நாள் நைட்டு தான் என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னாங்க. ஸோ நெக்ஸ்ட் டே எனக்கு என்ன இருந்ததோ அதை வச்சு நான் டிசைட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஆஃப்டர் கோவிட் நிறைய பேரோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சாக இருக்குது. அது மாதிரி தாங்க என்னோடதும். ஸோ நம்ம வீட்டில் என்ன சாப்பிட்டாலும் சரி, நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா தான் நமக்கும் சேஃப், நமக்கு சுற்றி இருக்கிறவங்களுக்கும் சேஃப். ஸோ என்கிட்ட இருக்கிற நட்ஸ் அண்ட் ட்ரை கிரேப்ஸை நான் ஸ்நாக்ஸ் மாதிரி ரெடி பண்ணிட்டேன். இந்த வீடியோவில் நான் காமிக்க போகிற இன்க்ரீடியன்ட்ஸ் மெஷர்மெண்ட் எல்லாமே 6 பேர் தாராளமாக சாப்பிட்டாங்க. நெக்ஸ்ட் நான் பண்ண போகிற ரெசிபி தால் தடுக்கா. இதுக்கு சென்னா தால், தூர் தால் அண்ட் மூங் தால், இது எல்லாமே நான் ஒரு 1/2 ஹவருக்கு முன்னாடியே சோக் பண்ணிட்டேன். தூர் தால் 1/2 கப், சென்னா தால் 1/4 கப், மூங் தால் ஜஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன். அதுக்கப்புறம் ஆனியன், டொமேட்டோ, க்ரீன் சில்லி, கார்லிக் அண்ட் ஜீரா சீட்ஸ், ஹிங், இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து கொஞ்சமாக டர்மரிக் பவுடர் இதையும் சேர்த்துட்டு நான் ஒரு 4 to 5 விசில்ஸ் எடுத்துக்கிட்டேன். நான் சிக்கனை ஏர் ஃப்ரையர் தான் பண்ண போகிறேன். அதனால் அதை 2 பேட்சாக பண்ணணும். அதனால் நான் சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ரெசிபி மட்டன் சுக்கா. எனக்கு இங்கே பவர் கட் ப்ராப்ளம் இருக்கிறதுனால நான் மட்டனை ஒரு 12:30 போலேயே பாயில் பண்ணி வச்சுட்டேன். அது கூடயே கொஞ்சம் ஆனியன், டொமேட்டோ, ரெட் சில்லி பவுடர், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அது எல்லாத்தையும் சேர்த்து தான் நான் பாயில் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பேனில் ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சமாக ஆனியன் அண்ட் சின்னமன் ஸ்டிக், ஒரு பே லீஃப், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சாட் அவுட் பண்ணிக்கோங்க. ஆனியன் குக் ஆகிற டைமில் நான் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இல்லாத பார்ட்டி எதுங்க. ஸோ இதையும் நான் மீன்மேல் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இதையும் நான் ஏர் ஃப்ரையரில் தான் பண்ண போகிறேன். ஆனியன் நல்லா சாட்டையாக இருந்தோம். நல்லா ஒரு டொமேட்டோ ஆட் பண்ணிவிட்டு அதையும் மேஷர் அளவுக்கு குக் பண்ணிக்கோங்க.
இது கூடவே மட்டன் பாயில் பண்ண வாட்டர் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு. ஸோ இது கூட பாயில் பண்ணி வச்சுருக்க மட்டன் அதையும் சேர்த்துட்டு ஒரு 10 to 15 minutes க்ளோஸ் பண்ணி தண்ணி எல்லாமே வத்துற அளவுக்கு நீங்கள் குக் பண்ணி எடுத்துக்கணும். வாட்டர்மெலன் ஃப்ரூட் தான் இருந்தது. ஸோ அதையும் நான் க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ குக்கும்பர் இருந்தது, அதையும் நான் வந்துட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அது மேலே கொஞ்சமாக சாட் மசாலா அண்ட் சால்ட், இது வந்துட்டு ஆப்ஷனல் தாங்க. நீங்கள் ஹனி கூட இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதையும் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ மட்டன் சுக்கா ரெடி ஆகிடுச்சு. நான் கொஞ்சம் லைட்டாக செமி கிரேவியாக தான் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு இன்னும் ட்ரை ஆகணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ தாலும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் இதை வந்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். ஆனியன் அண்ட் ரெட் சில்லி பவுடர் இது எல்லாத்தையும் சேர்த்து நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். தால் தடுக்காவும் ரெடி ஆகிடுச்சு. நம்ம பார்க்க போகிறது ஜீரா ரைஸ். இதுக்கு வந்து நான் 3 cups வந்து மெஷர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நார்மல் ரைஸ் தான் நான் பண்ண போகிறேன். கொஞ்சமாக ஆயில் அண்ட் கீ, அதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன்லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஜீரா சீட்ஸ், ஒரே ஒரு பட்டை அண்ட் கிரேவி.
ரைஸையும் ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் 2 மினிட்ஸ் வந்து நீங்கள் குக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு 5.5 கப் ஆஃப் வாட்டர் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக சால்ட் இதையும் சேர்த்துட்டு எக்ஸாக்டாக 3 விசில்ஸில் நான் ஆஃப் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் எல்லாமே ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ சிக்கனும் ரெடி ஆகிடுச்சு. எனக்கு சிக்கன் ஏர் ஃப்ரையரில் பண்ணதால் ஆயில் அண்ட் டைமும் எனக்கு நல்லாவே சேவ் ஆச்சு. அதுவும் இல்லாமல் இதையும் நான் மேரினேட் பண்ணிவிட்டேன். மட்டனையும் வந்துட்டு நான் ரொம்ப சீக்கிரமாக குக் பண்ணி வச்சுக்கிட்டதால எனக்கு ஒரு 1/2 hour இதில் வந்துட்டு சேவ் ஆச்சு. அதுக்கப்புறம் பப்படும் வந்துட்டு நான் ஃப்ரை பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ 8 o'clock போல் ரைஸும் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, பை.